ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புது வீடு கட்டியிருந்தாலும் சரி இல்லை ஆல்ரெடி உள்ளவங்களாக இருந்தாலும் சரி நம்ம வீட்டுக்கு கரண்ட் பில்லை குறைக்கிற மாதிரி ஒரு நல்ல சீலிங் ஃபேன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது அப்படி என்ன ஃபேன் கேட்டிங்கன்னா BLDC சூப்பர் ஃபேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 ஃபேன் வாங்கி நம்ம வீட்டில் ஃபிட் பண்ணியாச்சு. 1.5 இயர் இருக்கும். இன்ன வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்கல. இது 6வது ஒரு இடத்துல ஃபிட் பண்ண வேண்டியது இருக்குது. இதே BLDC சூப்பர் ஃபேனை தான் வாங்கியிருக்கேன். இதை அப்படியே உங்களை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பார்த்தேன். வாங்க அந்த ஃபேனை பற்றி பார்ப்போம். அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சூப்பர் ஃபேனோட மெயின் அட்வான்டேஜஸ் பற்றி பார்த்துருவோம். மற்ற ஃபேனுக்கும் இந்த ஃபேனுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற சீலிங் ஃபேன் வந்து 70 to 100 வாட்ஸ் வந்து பவர் கன்சியூம் பண்ணோம். ஸோ இந்த ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா அதோட பாதி 35 வாட்ஸ் தான் இதோட பவர் கன்சியூம் பண்ணுது. ஸோ 70லேருந்தே நம்மளுக்கு 35 வாட்ஸ் மட்டும் தான் பவர் கன்சியூம் பண்ணுது. ரிமைனிங் 35 வாட்ஸ் வந்து நமக்கு பவர் சேவிங்கில் வருது. BLDCயோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரஷ்லெஸ் டைரக்ட் கரண்ட். அதாவது நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற சீலிங் ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் மோட்டரில் ரன் ஆகக்கூடியது. அது வந்து AC கரண்ட்டில் தான் அது ஒர்க் ஆகும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வர்ற AC கரண்ட்டை DC கரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி ரன் பண்ணுறதுனால இந்த ஃபேனில் வந்து எந்த விதமான நாய்ஸ் ப்ராப்ளமும் இருக்காது. அதோடு மட்டும் இல்லை, இந்த எந்த விதமான கரண்ட்டு ஃப்ளக்சுவேஷன் இருக்கும்போதும் இதோட ஃபேன் ஸ்பீடு வந்து குறையாமல் அதே லெவலில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். இதே நார்மல் சீலிங் ஃபேனாக இருந்துச்சுன்னா பவர் ஃப்ளக்சுவேஷன் வரும்போது அதோட ஸ்பீடு வந்து ரெடியூஸ் ஆகும். ப்ளஸ் அதோட சவுண்டு ப்ராப்ளமும் நமக்கு வந்து கொடுக்கும். இந்த ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை வந்து இதில் கிடையாது. நம்ம ஒரு நாளைக்கு 12 to 15 ஹவர்ஸ் வந்து ஃபேனை கண்டினியூஸாக ரன்னிங்லேயே வச்சுருப்போம். இது வந்து நார்மல் சீலிங் ஃபேனாக இருந்துச்சுன்னா இந்த 15 ஹவர்ஸுக்கு கண்டிப்பாக 1லேருந்து 1.5 யூனிட் வந்து பவர் கன்சியூம் பண்ணும். இதே இந்த சூப்பர் ஃபேன் BLDC ஃபேன் எடுத்தோம்னா 29 ஹவர்ஸ் ஓடினா தான் 1 யூனிட் பவர் கன்சியூம் ஆகும் அப்படின்றது இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த நார்மல் ஃபேனுக்கும் இந்த BLDC ஃபேனுக்கும் பாதி கரண்ட்டு நமக்கு வந்து சேவிங்ஸ் ஆகுது. இதை நீங்கள் இயர்லி கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா பாதி வந்து உங்களுக்கு மிச்சமாகிடுது. நெக்ஸ்ட்டு இதோட அன்பாக்சிங் பற்றி பார்ப்போம். இந்த ஃபேனோட மாடல் பார்த்திங்கன்னா சூப்பர் ஃபேனில் X1 மாடல். இதிலே வந்து A1 மாடல், J1 மாடல்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த மாடல்லாம் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். இது வந்து இப்போ ஆன்லைனில் கூட கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பேக்கிங்கோட டாப் சைடு பார்த்திங்கன்னா இதில் வந்து 8 ஐட்டம்ஸ் இருக்குது. இது உள்ள பேக்கிங் உள்ள 8 ஐட்டம்ஸ் இருக்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த 8 ஐட்டம்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். இதோட ரைட் சைடு பார்த்திங்கன்னா இதோட பவர் ரேட்டிங்ஸு, அப்புறம் ப்ரைஸ் டீட்டெயிலு, அப்புறம் அதோட பேராமீட்டர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஃபேனோட மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் தான் இதோட மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்குது. வெர்சா டிரைவ்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் இதோட மேனுஃபேக்சரிங் கம்பெனி நேமு. நார்மல் சீலிங் ஃபேனில் 2 இயர்ஸாக வாரண்ட்டி கொடுப்பாங்க. இந்த சூப்பர் ஃபேனில் 5 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஃபேனில் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஜஸ்ட்டு கால் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், அவங்க வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பார்த்து கொடுத்துட்டு போவாங்க. ஸோ சர்வீஸை பற்றின பயம் இந்த ஃபேனில் இல்லை. ஓகே, இப்போ இந்த பேக்கிங் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது அதோட டவுன் ராடு, இது கனோபி, அந்த ஃபேனில் மேலே கீழே வைக்கிற கப்பு, இது இந்த ஸ்ப்ராக்கிள் கிட்டு, இந்த ஃபேனுக்குள்ளே நட்டு போல்ட்டு அதுக்குள்ளே பேக்கிங்கு. அப்புறம் இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிமோட் கண்ட்ரோல் தான். இது ஹோல்டரோடு கொடுத்துருக்காங்க. இது அதோட வாரண்டி கார்டு. நெக்ஸ்ட்டு இந்த ஃபேனோட ஹெட்டு இதுதான். இது ஒரு நல்ல ஒரு கிளாத்தில் பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதோட ஸ்க்ரூ. ஸோ இந்த ஹெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதோட பவர் ரேட்டிங்ஸு ப்ளஸ் இந்த பிளேடு சைஸு அப்படின்றத அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நார்மல் ஃபேனோட ஏர் டெலிவரி பார்த்திங்கன்னா 200 கியூபிக் மீட்டர் பெர் மினிட்ஸ். இந்த சூப்பர் ஃபேனோட ஏர் டெலிவரி பார்த்திங்கன்னா 220 கியூபிக் மீட்டர் பெர் மினிட்ஸ். ஸோ நார்மல் ஃபேனோட இதில் அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபேனோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்திங்கன்னா இந்த சூப்பர் ஃபேனோட S சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணும்போது இந்த ரிமோட்டில் வர இண்டிகேட் பண்ணுற இந்த லைட்டிங் வந்து இந்த S சிம்பிளில் தான் வந்து இண்டிகேட் ஆகும். நெக்ஸ்ட்டு இதோட ஸ்வீப் பற்றி பார்ப்போம். இந்த பிளேடு பார்த்திங்கன்னா நான் ப்ளூ கலரில் வாங்கியிருக்கேன். இது ப்ளூ கலர் மட்டும் இல்லை, பிங்க், ஆரஞ்சு, க்ரீன், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கலர் கொடுத்துருக்காங்க. உங்கள் ரூம் பெயிண்ட் கலருக்கு தகுந்த மாதிரி இதோட கலரை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்க முடியும். இந்த பிளேடோட சைஸ் பார்த்திங்கன்னா 1200 mm. இதுலேயே வந்து 900 mm, 1400 mm சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்கள் ரூம் சைஸுக்கு தகுந்த மாதிரி இதோட சைஸை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்க முடியும்.
நெக்ஸ்ட்டு இதோட ரிமோட் பற்றி பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ரிமோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வித் ஹோல்டரோட கொடுத்துருக்காங்க. இதில் 5 ஸ்பீடு ப்ளஸ் 6 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் சொல்லிட்டு டைமிங் செட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் நார்மல் ஃபேனுக்கு வைக்கிற மாதிரி இதில் ரெகுலேட்டர் சுவிட்ச் வைக்கிறன்னு அவசியம் இல்லை. இதை ரிமோட்டாலேயும் அப்புறம் அந்த சுவிட்சாலேயும் மட்டும்தான் ஆப்ரேட் பண்ண முடியும். இதனால் நீங்கள் செலவு பண்ணி ரெகுலேட்டர் சுவிட்ச் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் ரெகுலேட்டர் சுவிட்ச் வாங்கி ஃபிட் பண்ணியாச்சு. ஸோ நீங்களும் இந்த ஃபேன் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஸ்விட்சால் ஆப்ரேட் பண்ணி பார்ப்போம். ஃபேன் ஆன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணோடனே அந்த எஸ் சிம்பிள் வந்து லைட்டிங் பிளிங்க் ஆகும். நீங்கள் ஆன் பண்ண அப்புறம் இதில் நீங்கள் 3rd ஸ்பீடில் வைக்கிறீங்கன்னா 3 தடவை இந்த மாதிரி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா 3ஆவது ஸ்பீடில் ஓடும். 4ஆவது ஸ்பீடில் வச்சாலும் 4 தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிங்கன்னா 4ஆவது ஸ்பீடில் ஓடும். இதேமாரி ரிமோட்டில் உள்ள ஃபீச்சர்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த ஃபேன் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் 3rd ஸ்பீடில் வைக்கும்போது இந்த 3 ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் 3 தடவை லைட்டிங் பிளிங்க் ஆகும். இப்போ 5th ஸ்பீடில் வைக்கிறோம்னா 5th ப்ரெஸ் பண்ணும்போது அதில் 5 தடவை லைட்டிங் பிளிங்க் ஆகும். இப்போ இந்த 6 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸுங்கிறது 6 ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து ஃபேனை வந்து ஸ்பீடை வந்து கம்மி பண்ணணும் அப்படி இல்லைனா ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 6 ஹவர்ஸை ப்ரெஸ் பண்ணும்போது அதில் 10 டைம்ஸ் வந்து லைட்டிங் பிளிங்க் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் எந்த ஸ்பீடில் வேணும்னு சொல்லிட்டு அதில் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அது 6 ஹவர்ஸ் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீட் ரெடியூஸ் ஆகிடும். அப்படி இல்லை 6 ஹவர் கழிச்சு ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த 6 ஹவர்ஸை ப்ரெஸ் பண்ணிவிட்டு 10 டைம்ஸ் லைட்டிங் பிளிங்க் ஆகும்போது அந்த ஆஃப் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக 6 ஹவர் கழிச்சு ஆஃப் ஆகிடும். இது 6 ஹவர்ஸுக்கு மட்டும் இல்லை 2 ஹவர்ஸ்க்கும் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ரிமோட்டோட பில்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா நார்மல் டிவி ரிமோட் மாதிரி இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கை தவறி எத்தனை தடவை கீழே போட்டாலும் இது எந்த விதமான டேமேஜும் ஆகாது. இந்த ரிமோட்டோட லைஃப்பும் அதிகம். நெக்ஸ்ட் இந்த ரிமோட் வந்து நீங்கள் எந்த ஃபேன் வாங்கினாலும் எல்லாத்துக்கும் ஒரு ரிமோட் கொடுத்துருவாங்க. பட் இந்த ஒரு ரிமோட்டை வச்சு நம்ம வீட்டில் உள்ள எல்லா ஃபேனையும் வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். இது மாதிரி இந்த ரிமோட்டை நம்ம நைட் டைமில் தேடணும்னு அவசியம் இல்லை. இதில் ரேடியம் ஆப்ஷன் கொடுத்துருக்கனால இதை நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இதுக்கு தனியாக ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ஹோல்டரை உங்களுக்கு தேவையான இடத்துல ஸ்க்ரூ பண்ணிவிட்டு இந்த ரிமோட்டை வச்சுக்கிறதுக்கு இந்த ஹோல்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டு கரண்ட் பில்லை கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபேனை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதேமாரி அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.